இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டில் யாரும் பண்ணாத ஒரு டாஸ்க்கு தான் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே ரயில்வே ட்ராக்கை பார்த்துருப்போம். அந்த ரயில்வே ட்ராக்கில் இந்த குறுக்க போட்டிருக்க இந்த கான்ட்ராக்ட் கல் மொத்தம் 1 கிலோமீட்டருக்கு எத்தனை இருக்குன்னு நீங்கள் ஆக்சுவலாக எண்ணி பார்த்துறீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் என்ன போகிறோம் முதல்ல அதனால பார்த்திங்கன்னா நம்ம போலூரில் இருக்கிற இந்த ரயில்வே ட்ராக் தான் வந்திருக்கோம். இந்த ரயில்வே ட்ராக்கில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு 1 கிலோமீட்டர் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நடந்தே போயிட்டு ஏறணும். போயிட்டு நடக்க எங்கள் கால் வெளியே இருக்குது. அது வரைக்கும் அந்த பிரிட்ஜ் வரைக்கும் தாங்க நம்ம போகிறோம். ஒரு வழி நம்ம நடந்து போய் அப்படி ஜாலியாக விளையாடிலாம் போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் ஒன்று போட்டுருங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்னைனா வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோமீட்டர் க்ராஸ் பண்ணிட்டோம். ரயில்வே ட்ராக்கு அப்படியே ஸ்டேஷன்லாம் வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணி போயிருந்தும் போது செம்ம மூச்சு வாங்கிச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் எடுத்துட்டு அப்படியே ஒரு நாவ் பாயிருந்துச்சு. அதை எடுத்து நம்ம குரங்கு வேலையை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ராக்கில் வச்சுட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா என் நம்பிக்கை ஒரு பிஸ்கட் பாக்கெட் மாட்டிச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா அவன் குரங்கு மாதிரி புட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அப்படியே போகிற வழியே நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோடு போய் பார்த்துக்கிட்டே போயிருந்தோம். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்துட்டோம் கிட்ட ஒரு வழியாக. அதனால பார்த்திங்கன்னா பாருங்கள் நம்மளே எவ்வளோ தூரத்துலேருந்து கஷ்டப்பட்டு எண்ணின்னு வந்துட்டோம். மொத்தமாக 1600